இது உங்கள் உள்ளத்தனைய உயர்வு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வணக்கம், இது உங்கள் உள்ளத்தனைய உயர்வு ஆர்கானிக்ஸ். எங்களிடம் மீன் அமிலம், ஈயம், அக்னி அஸ்திரம், தேமூர் கரைசல் போன்ற அனைத்து விதமான இயற்கை இடுபொருட்கள் மிக தரமாகவும் நல்ல விலையிலும் கிடைக்கும். இப்போ அந்த இயற்கைக்கு எதிரான போராட்டம், இயற்கைக்கு சாதகமான எதிரான கிடையாதுங்க, மன்னிக்கணும், சாதகமான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிச்சு. ஃபியூவல் ஸ்டேஷனை நிறுத்தி வச்சுது. ஃபியூவல் ஸ்டேஷனே இயங்கினாலும் நம்மளை ஃபியூவல் போட விடாமல் நிறுத்தி வச்சுது. நிறைய பேர் சொன்னாங்க இல்லைங்களா, டெல்லியிலேருந்து பார்த்தா காஷ்மீர் தெரியுதுன்ட்டாங்க. அந்த அளவுக்கு பொல்யூஷன் ஃப்ரீ ஆயிடுச்சு. நிறையா விஷயங்கள், அதாவது மும்மாரி மழை பெய்யும்னு சொல்லுவாங்க, இப்போ பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் இயற்கை சீற்றங்களும் நடக்குது. அதாவது இயற்கை சீற்றங்கள்ன்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை டக்குன்னு விடும்போது அது பர்ஸ்ட் ஆகும், இல்லைனா ரொம்ப ஓவர் ஸ்பீட் எடுக்கும், இல்லை ஓவர் ஹைப்பர் ஆகும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் இப்போ புயல்கள்லாம். இதெல்லாம் மீறி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. மக்கள் நிறையா பேர் இயற்கையான பொருட்களுக்கு ஆர்வம் செலுத்தாமையும் அக்கறை செலுத்தாமையும் இருந்தாங்க. இந்த டாப்பிக்கை நான் பேசுகிறதுனால இயற்கை விவசாயிகளுக்கு மார்க்கெட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா நானும் ஒரு இயற்கை விவசாயி தான். எங்களுக்கு செய்கிற பொருளை எங்களோட தேவைக்கு போக மீதி இருக்கிறத விற்பனை பண்ணணுன்றது தான் எங்களுடைய நினைப்பும் எண்ணமும். விற்பனைன்றது பண்டமாற்று பொருளாக இருக்கலாம், இல்லைனா வணிக ரீதியாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இன்றைக்கி மக்கள் கொரோனா டைமில் இப்படியெல்லாம் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி வரும், வீட்டில் சமைச்சா நோய் எதிர்ப்பு சக்தி வரும், இதெல்லாம் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி வரும், பாரம்பரிய அரிசிகள் சாப்பிட்டா நோய் எதிர்ப்பு சக்தி வரும்னு புரிஞ்சிக்கிட்ட காலத்தில் இயற்கை மக்களுக்கு உணர்த்தக்கூடிய விஷயங்கள் என்னென்னா புரிஞ்சிக்கிட்டியா, அப்போ இன்னும் நல்லா யோசி. அது வரைக்கும் நான் உங்ககிட்ட வரமாட்டேன்ட்டு லாக்டவுனை போட்டு எங்களால் உற்பத்தி பண்ண பொருளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியல, நீங்களும் அதை வாங்கி அனுபவித்து சாப்பிட முடியல. ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு தடைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் கெடுதல் கிடையாதுங்க. இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஓகே இப்படியெல்லாம் இருக்குது, அப்போ நம்ம மேற்கொண்டு அடுத்தது நம்மளை எப்படி பழைய நிலைக்கு கொண்டு போகணும் என்ற இதை புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் கொண்டு போங்க. இப்போ நான் சொல்கிறது எல்லாம் தப்பும் கிடையாது, கரெக்ட், இது மட்டும்தான் கரெக்டுன்றதும் கிடையாது. இது இன்னும் நிறையா விஷயத்தில் மேம்படுத்தலாம். அதை எப்படி நீங்கள் மேம்படுத்துகிறீங்கன்றது தான் நம்மளுடைய திறமையில் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்கள் தாத்தா காலத்துலலாம் கேழ்வரகு விரைச்சாங்கன்னா, கேழ்வரகு வளர்ந்ததுக்கப்புறம் அதை ஆளுங்களை விட்டு ஜனங்களை விட்டு அதை அறுப்பாங்க. கொஞ்சம், அதாவது ஒரு அடி வளர்ந்ததுக்கப்புறம் அறுப்பாங்க. ஏன்னு எங்கள் தாத்தாவை கேட்டதுக்கு எங்கள் தாத்தா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அப்போ தாண்டா அது தூர் அடிக்கும், தூருனா நிறையா பக்க கிளைகள் வரும், அப்போ தான் அது நல்லது, நமக்கும் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். அவங்க வாயிலெல்லாம் எப்படி தெரியுங்களா வரும், நமக்கும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும்லாம் வராதுங்க, நல்ல மகசூல் கிடைக்கும் அப்படின்னு வருங்க. சரி, ஏன் தாத்தா நீ இப்படி பண்ணியிருக்கீன்னா உன் அப்பனும் உன் பாட்டனும் என்ன பண்ணாங்க அப்படின்னு எங்கள் தாத்தாவை கேட்கும்போது, ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தாங்க வேலை செய்கிறதுக்கு ஆளுங்களாம் வராங்க, அப்போல்லாம் அவங்கவுங்க வேலையை செய்கிறதுக்கே அவங்கவுங்களுக்கு நேரம் இருக்காது. அப்போ அவங்கவுங்க இன்றைக்கி எல்லாம் பண்ணையாருன்னு சொல்கிறவங்களாம் ஒரு காலத்தில் உழைப்பாளிகள். அவங்கவுங்க வேலையை அவங்களே தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க காட்டிலையோ, அவங்கவுங்க நிலத்துலையோ, அவங்கவுங்க வயல்லையோ, அவங்கவுங்க கொல்லிலையோ அவங்க தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ எண்ணத்தெல்லாம் பயன்படுத்தி அவங்க உதவியாக பயன்படுத்தினாங்க. மாடு, ஆடு, உதாரணத்துக்கு ஆடு எப்படி பயன்பட்டுச்சு, அந்த கேழ்வரகு நிலத்தில் விரைச்ச உடனேயே தண்ணி கட்டுவாங்க, நல்லா முளைஞ்சி ஒரு அடி உயரம் வர வரைக்கும் தண்ணி வைக்க மாட்டாங்க, நல்ல காய்ச்சலாகி அந்த செடிங்க வதங்குற நேரத்தில் ஆட்டை கழட்டி விட்டுருவாங்க. அந்த ஆடு என்ன பண்ணும், எல்லாத்தையும் பசியில் போய் கரிச்சு கொடிச்சு தின்றும், கத்தரிச்சிடும். அப்படியே மென்று சாப்பிட்ட உடனே ஒரு தண்ணி வச்சிங்கன்னா எத்தனை தூர் அடிக்குதுன்னு மட்டும் பாருங்கள். இப்படி தான் எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாலாம் செஞ்சுருக்குறாங்க. அப்போ ஏதோ ஒரு விஷயம், ஆனால் நம்ம உணவு முறையை மாற்றாமல் சில என்ஹான்ஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அதாவது ஆடை விட்டு மேய்க்கிற இடத்துல மனுஷாவை விட்டு அறுக்க வச்சாங்க. பட் அன்றைக்கி விளைஞ்ச கேழ்வரகு தான், ஆடு மேய்ஞ்சப்போ விளைஞ்ச கேழ்வரகு தான் மனுஷன் மேய்ஞ்சப்பையும் மனுஷன் அறுத்தப்பையும் வந்தது. ஆனால் அதுக்கே வித்தியாசம் இருக்குன்னு எங்கள் தாத்தா சொல்கிறார். என்னென்னு கேட்டால், ஆடு சாப்பிட்ட இதில் இன்னும் தன்மை ஜாஸ்தி இருக்குண்டா மனுஷன் இருக்கிறத விட, ஜனங்க இருக்கிறத விட அப்படின்னாரு. அதுலேயே அவங்களுக்கு வித்தியாசம் இருக்குன்றாங்க. இன்றைக்கி என்னடா பண்ணால், கேழ்வரகு எந்த செடியிலேருந்து வருதா மரத்துலேருந்து வருதான்னு தெரியல. இன்றைக்கி நிறையா பேருக்கு புரியாத புதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லெண்ணெய் எதுலேருந்து கிடைக்குதுன்றது. அந்த அளவுக்கு நம்மளுடைய பாரம்பரியத்தை தெரிஞ்சிக்காமல் தொலைச்சிட்டுன்னு சொல்கிறத விட தெரிஞ்சிக்காமல் நம்ம அப்படியே அந்த விஷயத்தில் நம்ம நாட்டம் செலுத்தாமல் இருக்கோம். தயவு செய்து நாட்டம் செலுத்துங்க.
ஓகே தம்பி, இது எனக்கு அது எங்கேயோ என்னை கொண்டு போவோம். உங்களோட கேள்வியை நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இப்போது உங்களுடைய தற்சார்பு வாழ்வியல் முறையில் உங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்குண்ணா இருக்குது? தற்சார்பு வாழ்வியல் நல்ல தற்சார்பு வாழ்வியல் முறை தான் நம்மளுடைய முறையே. அதாவது தற்சார்பு வாழ்வியல்னா என்னன்றதை நான் வந்து மக்களுக்கு நான் சொல்லணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னை விட நிறையா தெரிஞ்சவங்களும் நிறைய மக்கள், அதாவது நான் ஹீலர் பாஸ்கர் ஐயாவோடலாம் ஒப்பிடலை, சாதாரண நம்ம மக்களோட ஒப்பிட்டுக்கிறேன். என்னை விட இன்னும் மேம்பட்டு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச முறை என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றளவும் நம்ம மூக்கிலேருந்து சளி வந்துச்சுன்னா நம்ம எப்படி நம்ம கையால் சிந்தி போடுறோமோ அதுதான் தற்சார்பு வாழ்வியல். நமக்கு தேவையானதை நம்ம மட்டுமே தான் செஞ்சுக்கணும். ஒரு விஷயத்தை கூட தேவையில்லாமல் வெளியிலேருந்து வாங்கக்கூடாது. அப்படி வாங்குறோம்னா அது வந்து ஒரு பண்டமாற்று முறையாவோ இல்லைன்னா இயலாமையால் ஏதோ ஒரு விஷயத்தை பணம் கொடுத்து வாங்குகிறோம், அதாவது சூழல் சம்பந்தமாக. இயலாமை அப்படின்னா சூழல் சம்பந்தமாக அப்படி இருக்கலாமே தவிர வேறு எதுக்கும் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்சு விளக்குற பல்பொடியிலேருந்து சாயங்காலம் தூங்குகிற கட்டில் வரைக்கும் தற்சார்பு வாழ்வியலில் தான் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா தற்சார்பு வாழ்வியலுக்கும் தற்சார்பு அற்ற வாழ்வியலுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசத்தை சொல்லிடுறேன்ப்பா. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. தற்சார்பு வாழ்வியலில் பயன்படுத்தும் அனைத்து பொருட்களும் மக்கக்கூடிய பொருட்கள். தற்சார்பு அற்ற வாழ்வியலில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களும் 50-60 தலைமுறைக்கும் மக்காத பொருட்கள். உதாரணத்துக்கு தற்சார்பு வாழ்வியலில் வேப்பங்குச்சை வச்சு பல் விளக்குறாங்க, இங்கே ப்ரெஷ்ஷு. தற்சார்பு வாழ்வியலில் சோப்பு போட்டு பயன்படுத்துகிறாங்க, சோப்புக்கு ஒரு பெட்டி வைக்கிறாங்க, இங்கே குளியல் பொடி. அதே தற்சார்பு வாழ்வியலில் மதிய உணவுக்கு உணவை வந்து அவங்களே உற்பத்தி பண்ணி சமைச்சு சாப்பிட்றாங்க. வைக்கோல் மாட்டுக்கு போயிடுது, தவிடும் மாட்டுக்கு போயிடுது, சிலது வயலுக்கு உரமாயிருது, மீதி இருக்கிறது நமக்கு உணவாயிருது. பட் இங்கே ஜொமேட்டோ கவருன்றான், அந்த கவருன்றான், இந்த கவருன்றான், சாப்பிட்டுட்டு நம்ம தூக்கி போட்டுரும். அதுவும் மக்காத பொருட்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா குளிர்பானங்கள். 100 இளநீ குடிங்க, தூக்கி போடுங்க, அடுத்த 100-150 நாளில் அது மக்கிருங்க. நீங்கள் எத்தனை கொக்கோ கோலா பாட்டில் ஒன்றும் இல்லைங்க. அதை என் வயல்லையே நான் உங்களுக்கு காட்டுறேன் இருங்களேன். இங்கே பாருங்கள், எங்கேருந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் எங்கேருந்து வருது? என் வயலில் வேலை செய்ய வர ஜனங்களுக்கு இந்த மரத்தில் இதோ பாருங்கள், இதை கொஞ்சம் திருப்பு தம்பி. நாட்டு எலுமிச்சை கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. நாட்டு சர்க்கரையை போட்டு எலுமிச்சம்பழ தண்ணி நல்ல நம்ம வயலில் இருக்கிற மோட்டர் தண்ணியை போட்டு இல்லை ஜூஸ் போட்டு தரேன்னு சொல்லுவேன். ஆனால் அதுங்க எந்த காலத்துலேயே இருக்கிற நீ அப்படின்னு என்ன கழுவி காரி துப்பும். டீ வாங்கிட்டு சரி என்னதாம்மா வேணும்னு கேட்டால் ஜில்லுன்னு ஏதாவது டீ வேணுமா, டீக்கு துவைச்சி சாப்பிட பிஸ்கெட் வேணுமா, சாப்பிட்டதுக்கப்புறம் வேர்க்குமா, அப்போ குடிக்கிறதுக்கு வந்து ஒரு டொர்னோ வேணுமா. அந்த டொர்னோன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா அது இங்கே அது கூட கிடக்குங்க, இருங்க வர. இதெல்லாம் நான் மக்களுக்கு காட்டணுன்ட்டே நான் வந்து இதை வச்சிருக்கிறேன். பார்த்துங்க, 10 ரூபா ஒரு பாட்டில் ஈஸியாக கொண்டு வந்து. இன்னைக்கு என்னடாப்பான்னா ஒரு லெமன் 5 ரூபான்னு விற்றா எலுமிச்சம்பழம் 5 ரூபாயான்னு விற்கிறவன்ட்ட சண்டைக்கு போகிறாங்க. இது 10 ரூபா. இதில் என்ன இருக்குது? யாருக்காவது இதை பற்றி தெரியுதா, தெரியலையா, புரியலையான்னு தெரில. இதெல்லாம் வந்து இன்றைக்கி வயலுக்கு வேலைக்கு வரக்கூடிய உழைப்பாளர்களின் வர்க்கம், உழைப்பாளி வர்க்கம் சாப்பிட்றதுனால பணக்கார வியாதியாக இருந்த சுகர் இன்றைக்கி எல்லாருக்கும் மேல்தட்டுலேருந்து அடித்தட்டு வரைக்கும் வந்துருக்குதுங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அன்னையிலேருந்து நீங்கள் இன்றைக்கும் உழைச்சிட்டு தான் இருக்கிறீங்க. என்ன காரணம்? இதாங்க காரணம். தயவு செய்து நீங்கள் எதுவுமே தண்ணி கூட குடிச்சிட்டு இருங்க. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவ போகுதுன்றது எனக்கு தெரியல. இது ஒரு விஷயம். இப்போ குடிச்சாச்சா, தூக்கி போட்டாச்சா, மக்குமா, மக்காதா? மக்காது. இது வரைக்கும் பாருங்க, நான் குடித்த இளநீ. நான் குடிச்சிட்டு போட்ட இளநீ தான். குடிச்செல்லாம் ஒரு 5 நாள் தான் இருக்கும், வதவிருச்சு. இன்னும் 5 நாளில் சுருங்கிடும், இன்னும் நல்லா சுருங்கிடும், இன்னும் 10 நாளில் மக்கிரும். இதுக்கும் அதுக்கும் இதுதாங்க வித்தியாசம். தற்சார்பு வாழ்வியலில் பயன்படுத்தக்கூடிய, மறுபடியும் சொல்கிறேன், தற்சார்பு வாழ்வியலில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மக்கும். தற்சார்பு அற்ற வாழ்வியலில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மக்கவே மக்காது. மக்காத பொருட்களை தின்னக்கூடிய மக்கள் எல்லாமே மக்குதாங்க. அதை நான் அடித்து பேசுகிறேன். நான் மக்கும் பொருட்களை தின்னக்கூடிய மக்கள் எல்லாமே செழித்து வளருவாங்க, மூளை நல்லா வேலை செய்யும்.
இது என்னோட ஆதங்கமாக வச்சுக்கிட்டாலும் சரி, கோபமாக வச்சுக்கிட்டாலும் சரி, அறிவுரையாக வச்சுக்கிட்டாலும் சரி, இவன் என்னடா நமக்கு சொல்கிறதுன்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இதுதான் உண்மை. இது நான் கண்டுபிடிச்சதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம காலகாலமாக கடைபிடிச்சிட்டு இருக்கிறது தான். அப்படின்னும் போது பல்லு விளக்கு இப்போ இதை பாருங்கள், நான் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிற வரட்டி. இந்த வரட்டி இன்றைக்கி வந்து நிறையா ஆன்லைன் வர்த்தகத்தில் வந்து 150 ரூபா, 2 பீஸ் 150 ரூபா, 50 ரூபா, 200 ரூபான்னு விதவிதமாக விற்கிறாங்க. அதே வரட்டியில் நான் சாம்பிராணி செஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த வரட்டியில் என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மாட்டு சாணத்தை என்னுடைய யூடியூப் சேனல், அதாவது இந்தியன் ஹெரிட்டேஜர்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் இதை நான் எப்படி பண்ணன்றதை ஒரு காணொலியாகவே போட்டிருக்கிறேன். இன்றைக்கி எனக்கு நேரமின்மை காரணத்தினால நான் இப்போ செஞ்சு வச்ச அந்த விஷயத்தை வந்து ரா மெட்டீரியல் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன், எண்டு ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாட்டு சாணத்தில், நாட்டு மாட்டு சாணத்தில் நொச்சித்தழை, நுணாத்தழை, ஆடாதோடை, வேம்பு, சித்தரத்தை, லெமன் கிராஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெல்லித்தழை, மாங்கொழுந்து எல்லாம், இந்த தழை அந்த தழைன்னு கிடையாதுங்க, எல்லா தழையும் போட்டேங்க. நான் போட்டு துண்டு துண்டாக நறுக்கி இந்த மாட்டு சாணத்தோட பிசைஞ்சு வரட்டி தட்டி வச்சுக்கிட்டேன். சரி, இதெல்லாம் தட்டி வச்ச சரி, இது என்னத்துக்கு பயன்படும்னு யாராவது கேள்வி கேட்கலாம், அதையும் சொல்லிடுறேன். சாயங்கால நேரத்தில் இப்போ இந்த வயலில் இருக்கும்போது கொசுகளின் இருப்பிடம் இது. இங்கே நான் இருந்தேன்னா என்னை கடிக்கும் தான். அப்போ நான் என்னை பாதுகாக்கணும்னா என்ன பண்ணணும்? கொசுவத்தியோ இல்லை லிக்விடோ போட்டுட்டு, இங்கே எங்கே என்ன உட்கார சொல்கிறீங்க இவ்வளோ பெரிய காத்தோட்டத்தில், இதில் 4 புட்டு போட்டு கொளுத்தி விட்டேன்னா இந்த புகையிலேருந்து, அந்த கொசுக்கடியிலேருந்து நான் தப்பிப்பேன். குளிர் காயணுமா, குளிர் காயலாம். இந்த புகை உடம்புக்கு நல்லது. அடுத்தபடியாக இது சாம்பல் ஆயிடுச்சுன்னா இதை எடுத்து நான் பல் விளக்குவேன், என் உடம்புக்கு தேய்ச்சி குளிப்பேன். காயம் பட்டுச்சுன்னா அந்த காயத்தில் வைப்பேன், திருநீராக பயன்படுத்தலாம். அடுத்த விஷயம், இதை வந்து நீங்கள் உங்களுக்கு பிடித்த வடிவத்தில் நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே குழி போட்டு குங்குலியம், அந்த சாம்பிராணி இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே வச்சுட்டு ஆன்மீகம் ரீதியாக யாருக்காவது தேவைன்னா அதை மாதிரி பண்ணுங்கள். இல்லையா, ஒன்றே ஒன்று நினச்சி பாருங்கள், இன்றைக்கி நம்ம நாய்க்கெல்லாம் வந்து உண்ணி வந்துருச்சுன்னா டிக்குக்குன்னு ஒரு மெடிசன் கழுத்தில் வைக்கிறாங்க. அது மிகப்பெரிய கொடுமையான ஒரு விஷம் அது. அதனால தான் அதை கொண்டு போய் கழுத்தில் வைக்கிறாங்க. ஏன் இதே உங்கள் நாய் மேலே உங்களுக்கு பாசமாக இருந்தால் வாயில் வச்சு பாருங்களேன், பார்ப்போம் எவ்வளோ நேரம் நாய் உயிரோடு இருக்குதுன்ட்டு. எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு சுயநலம் வர அளவுக்கு ஒரு வணிகம் வந்துருச்சுங்க இதுக்குள்ளே. அதாவது இதுவே வந்து என்னடா அவன் தற்சார்பு வாழ்வியலில் வரட்டியை வச்சுக்கிட்டு நாயை உள்ளே கொண்டு வரான்னு நினைக்கலாம். அதுக்கும் நான் காரணம் சொல்கிறேங்க. நம்ம முன்னோர்கள் அவங்கவுங்க வளர்த்த மாடுகளையும் நாய்களையும் ஆடுகளையும் அந்தந்த தொழுவத்தில் கட்டி கிடக்கும்போது அப்போ அங்கே ஈக்கள் வரும், பேன்கள் வரும், அதாவது கோழிகளாக இருந்தால் பேன்கள் வரும், உண்ணிகள் வரும். அப்போ அதெல்லாம் எப்படி விரட்டினாங்க? சாயங்காலமானால் டெய்லி மாட்டுக்கும் ஆட்டுக்கும் அந்த தொழுவத்தில் சாம்பிராணி போடுவாங்க. ஏன் போடுவாங்க? அந்த வாசனைக்கு வந்து, அந்த நெடித்தன்மைக்கு வந்து அதுங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் அது மனம், அவங்களுக்கு அது நெடித்தன்மை, அதுங்கெல்லாம் பறந்து போயிடும். இந்த மாதிரி விஷயத்துக்காக இதெல்லாம் செஞ்சாங்க. இதில் வந்து நான் உள்ள குங்குலியம் சாம்பிராணி வச்சுருக்கேன், ஏற்றி வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு மனமாக இருக்கும். இதை எடுத்து நீங்கள் பாத்திரம் கழுவிக்கலாம், அந்த சாம்பல் எடுத்து அதாவது என்ன சொல்கிறதுங்க, இது கூட மஞ்சள் பொடியை கலந்து, இன்றைக்கி நம்ம வந்து எறும்புக்குன்னு ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து போட்டு எறும்பெல்லாம் கொல்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதில் இதில் இந்த சாம்பலில் மஞ்சத்தூளை கலந்து எங்கெங்கெல்லாம் இனிப்பு பண்டங்களை நீங்கள் தேக்கி வைக்கிறீங்களோ அதை சுற்றிலும் கோலம் போடுற மாதிரி தெளித்து விட்டிங்கன்னா எறும்பு உள்ளே வராதுங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்க இன்றைக்கி. ஆனால் அதை விட்டுட்டு நம்ம எல்லாமே கடைக்கு 100 ரூபாய் எடுத்து பாக்கெட்டில் போய் வண்டியை ஒரு உதைக்கிறது கூட கிடையாது, ஒரு அழுத்து போய் வாங்கிட்டு வந்து தெளித்து விட்டுறது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேங்க, தற்சார்பு வாழ்வியலுக்கும் தற்சார்பு அற்ற வாழ்வியலுக்கும் மக்கும் மக்காதுன்னு ஒரு வித்தியாசம் சொன்ன மாதிரி இதுக்கு வந்து மூளை வேலை செய்யணும். பிளானிங்னு சொல்லக்கூடிய திட்டமிடுதல் வந்து கண்டிப்பாக தேவை என்னும் போது அதை நம்ம செயல்படுத்தும் போது நம்ம மூளை ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். பட் எல்லாமே வந்து தற்சார்பு அற்ற வாழ்வியலுக்கு போகும்போது அங்கே திட்டமிடுதல்ன்றது இருக்கவே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடையாது, ரெடிமேடாக இருக்குது. ஆமாம், அதை விட்டுட்டு கம்ப்யூட்டர் வேர்ல்டில் இன்றைக்கும் நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணி கொளுத்தி வச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா கதை கம்ப்யூட்டர் மாதிரியே எப்போ வேணால் ஹார்ட் டிஸ்கோ சாஃப்ட்வேரோ பீஸ் பிடுங்கிக்கும். அப்புறம் வந்து அதுக்கும் உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் பொறுத்துற மாதிரி அங்கங்கே சர்ஜரி போட்டு தான் எடுப்பாங்க உங்களை. நீங்கள் பார்த்துக்குங்க, முடிவு பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.